வணக்கம் மக்கள், நல்லா இருக்கீங்களா? அதாவது பேரழிவின் தூதுவன் அப்படிங்கிற மாதிரி 20 நாட்களா தமிழகத்தில் உட்பட பல இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாம்ஸ்டர் மீன் வந்து பாத்தீங்கன்னா காணப்படுங்க. இதை பத்தி முழு தகவலை இந்த வீடியோ பார்க்கலாம், வாங்க பார்ப்போம். தமிழகம் உட்பட பல கடலோர பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த 20 நாட்களாக கப்பலை சீரழிக்கும் இந்த டாம்ஸ்டர் மீன் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மனிதருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனை இல்லை என்றாலும் இது ஒரு கடல் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுதுங்க. இது வந்து பிரம்மாண்டமான தோற்றம் இருக்கும், கூரிய பற்கள் இருக்கும், சும்மா ஒரு அரக்கம் மாதிரி இது காணப்படுங்க. ஆக்சுவலி இது வந்து பொதுவாக மக்களுக்கு தென்படாது, ஆனால் இப்போ தென்படுதுங்க. இது வந்து ஒரு பேரழிவின் தூதுவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மீன் தென்பட்டுச்சுன்னா என்ன நடக்கும்? சூறாவளி போன்ற இயற்கை சீற்றங்கள் வந்து ஏற்படுவதற்கான காரணங்கள் அதிகமா இருக்க மாதிரி சொல்றாங்க. பட் இதை இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இது விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா சூரிய ஒளி வெப்ப காரணமாக தான் இது மேல வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.